Good evening, friends. இப்போ நாம பார்க்க போற கவிதை Nissim Ezekiel எழுதிய Poet, Lover, Bird Watcher என்கின்ற கவிதை. Poet ஒரு கவிஞன், Lover காதலன், Bird Watcher பறவைகளை பார்த்து ஒரு புகைப்படம் எடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பவன். So Poet, Lover, Bird Watcher இந்த மூன்று பேர்களுக்கும் ஒரு பொதுவான ஒரு குணாதிசயம் இருந்தாக வேண்டும். அது இருந்தால்தான் அந்த மூன்று பேரும் ஜெயிப்பார்கள் என்று இந்த கவிதையில் அவர் கூறுகிறார். அது என்ன ஒரு காமன் கேரக்டரிஸ்டிக்ஸ் among a poet, a lover and a bird watcher. இதுதான் நம்ம இந்த கவிதையில பார்க்க போறோம். இந்த மூணு பேருக்குமே to force the past and never to be still. இந்த மூணுமே இருக்கக்கூடாது. force பண்ணக்கூடாது. You should not compel. ஒரு பேர்டை நீ கட்டாயமா இங்கேதான் நீ இன்னும் 2 நிமிஷம் உட்கார்ந்துரு நான் போட்டோ எடுக்க போறேன்னு நம்ம சொல்ல முடியாது. அது சிறகை விரிக்கும் போது நீங்க படம் எடுத்துடணும், அவ்வளவுதான். நீங்க தான் குயிக்கா இருக்கணுமே ஒழிய இல்ல இன்னும் ஒரு நிமிஷம் அப்படியே இரு நான் போட்டோ எடுத்துக்கிறேன் மனிதனை சொல்லுவதை போல் நீங்கள் ஒரு பறவையை சொல்ல முடியாது. அது இருக்கும்போது நீங்க தான் எடுத்துக்கணும், கட்டாயப்படுத்த முடியும். You should not force a bird to be like that. அதே மாதிரி ஒரு கவிஞன் கட்டாயத்தில் ஒரு கவிதை எழுத முடியாது. நாளை காலைக்குள்ள நாம் ஒரு 100 வரிக்கு ஒரு கவிதை எழுத முடியும் என்று கவிதையெல்லாம் எழுத முடியாது. You should wait for words. வார்த்தைகள் வருவதற்கு அவர் காத்து கொண்டிருக்க வேண்டும். அந்த ஸ்பான்டேனியஸ் தானாக உள்ளிருந்து அந்த உணர்வுகள் தோன்றி வார்த்தைகள் வருகின்ற வரையிலும் அவர் காத்து கொண்டிருக்க வேண்டும். அதே போலதான் ஒரு லவ்வர், he has to wait for his love. அவன் பொறுத்து தான் திடீர்னு போய் இல்ல கட்டாயமாக நாளை காலையில் இருந்து என்னை காதலிக்க வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. இந்த மூன்றுமே ஃபோர்ஸ் ஆகாது. அதே போல தி பாஸ், ஸ்லாக்னஸ், அலட்சியமா ஃபோர்ஸா இருக்க வேண்டியதில்லை. அதனால நீ அலட்சியமாவும் இருக்க முடியாது. யூ மஸ்ட் பி அலர்ட். ஒரு பறவையை கட்டாயப்படுத்த முடியாது, ஆனா அந்த பேர்ட் வாட்சர் அலர்ட்டா இருந்துகிட்டே இருக்கணும். எப்படாவது சிறகுகளை விரிக்கும், எப்போ பறக்க அப்படி புறப்படும், அப்போ போட்டோ எடுக்கலாம். அப்போ ஒரு விசித்திரமான காட்சி வருகின்ற வரையிலும் he has to wait, காத்துட்டு இருக்கணும். அதுக்காக ஒரு ஸ்லாக்கா சரி இல்ல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கணும்னா எடுக்க முடியாது. ஸ்லாக்கா இருக்க முடியாது, அலட்சியமாக இருக்க முடியாது, ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அண்ட் நெவர் டு பி ஸ்டில் நாட் டூயிங் எனிதிங். அலட்சியமாகவும் இருக்க முடியாது, எதுவும் செய்யாமலும் இருக்க முடியாது, கட்டாயமும் படுத்த முடியாது. இது மூன்றும் இந்த மூணுக்கும் ஆகாத விஷயம். இட்ஸ் நாட் த வே ஆஃப் தோஸ் ஹூ ஸ்டடி பேர்ட்ஸ். பறவைகளை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு இஸ் நாட் த வே. இந்த மூணும் ஃபோர்ஸ், பாஸ் அண்ட் ஸ்டில், இது மூன்றும் பறவைகளை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கும் ஆர் விமன், பெண்ணை காதலிப்பவர்களுக்கும் இது மூன்றும் ஆகாது. The best poets wait for words. சிறந்த கவிஞர்கள் வார்த்தைகளுக்காக காத்து கொண்டிருப்பார்கள். ஒரு நல்ல வார்த்தைகள் ஸ்பான்டேனியஸா வந்து அந்த இடத்துல விழணும், அதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். The hunt is not an exercise of will. Hunt என்றால் பறவைகளை துரத்தி செல்லும். ஹண்டிங் என்பது வேட்டையாடுதல். ஆனா இங்க வேட்டையாடுதல்ங்கிறது கிடையாது. பறவைகளை பின்பற்றி சென்று ஒரு அழகான காட்சியை படம் பிடிப்பது, ஒரு பெண்ணை பின்பற்றி சென்று அவருடைய உள்ளத்திலே இடம் பிடிப்பது, ஒரு கவிதையை பின்பற்றி ஒரு அழகான கவிதையை உருவாக்குவது, இதைத்தான் நம்ம சொல்றாரு. The hunt is not an exercise of will. இந்த மூன்றுமே எக்ஸசைஸ் ஆஃப் வில். எனக்கு நல்ல மன உறுதி இருக்கிறது, மன உறுதியுடன் நான் இந்த காரியத்தை செய்து விடுவேன் என்று உங்களுடைய வில், உங்களுடைய விருப்பம் மன உறுதி கிடையாது. உங்களுடைய விருப்பத்துக்கு நீங்க இந்த 3 காரியத்தை செய்ய முடியாது. அது அதுவா நடக்கும். அதுவா நடக்கிற வரைக்கும் you have to wait. நீங்கள் காத்திருக்க வேண்டும். The hunt is not an exercise of will, but patient love relaxing on a hill to note the movement of a timid wing. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி சொல்லிட்டே இருப்பார். பறவையை சொல்வதை போல் இருக்கும், ஆனா அது கவிஞனுக்கும் அது பொருந்தும், ஒரு காதலனுக்கும் பொருந்தும். கவிஞனுக்கு சொல்வதை போல் இருக்கும், அது மற்ற இருவருக்கும் பொருந்தும். ஒரு காதலனுக்கு சொல்வதை போல் இருக்கும், அது ஒரு கவிஞனுக்கும் ஒரு பேர்ட் வாட்சருக்கும் பொருந்தும். அதனால பாத்தீங்கன்னா அப்படி
ஒன்றை சொல்லிக்கிட்டே இருப்பாரு, மீதி இருக்கிறத நாம கற்பனை பண்ணிக்கணும். The hunt is not an exercise of will. உங்களுடைய விருப்பத்திற்கு ஹண்டிங், ஒரு பறவையை பின்தொடர்வது நடக்காது. அதே மாதிரி ஒரு பெண்ணை பின்தொடர்வது, ஒரு கவிதையை இயற்றுவது என்பது உங்க விருப்பத்துக்கு அது நடக்காது. அது ஸ்பான்டேனியஸ், அதுவா நடக்கணும். பட் பேஷண்ட் லவ் ரிலாக்ஸிங் ஆன் a hill. பட் பேஷண்ட், நீங்க பொறுமையாக காத்துட்டு இருக்கணும். ஒரு உங்களுடைய காதலை நீங்கள் அடைவதற்காக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல கவிதையை எழுதுவதற்காக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பறவையின் அழகிய காட்சியை நீங்கள் படம் பிடிக்க வேண்டும் என்றாலும் சரி, you have to wait. But patient love relaxing on a hill to note the movement of a timid wing. Timid, soft wing. மெல்லிய இறகுகளை கொண்ட அந்த பறவையின் ஒரு காட்சியை, to note the movement, அதனுடைய இயக்கத்தை, அப்படி ஒரு இயக்கத்தை நோட் பண்ணி அதை நீங்க படம் பிடிக்கணும்னா you must have patience, பொறுமை இருக்கணும். Until the one who knows that she is loved, until the one who knows, until the one, the beloved knows that you are loving. நீங்கள் காதலிக்கின்றீர்கள் என்று அந்த பெண் தெரிந்து கொண்டு, தெரியும் ஆனாலும் உடனடியாக அவள் பதில் சொல்வாள் என்று நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. You have to wait until the one who knows that she is loved no longer waits. அப்படியே காத்துட்டு இருந்தது. சரி, இனிமேல் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் risks surrendering. இவனை காதலிப்பதால் ரிஸ்க் இருக்குன்னு தெரிந்திருந்தாலும் சரண்டரிங். ஒரு கட்டத்துல அவங்களா தங்களுடைய விருப்பத்தை சொல்லுவார்கள். அப்படி இவனை காதலிப்பதால் ஏற்படுகின்ற ரிஸ்க் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் அவங்க சொல்லுவாங்க. அந்த சொல்லுகின்ற காலம் வரையிலும் நீங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கணும். அதே மாதிரி ஒரு டிமிட் விங், ஒரு மெல்லிய சிறகினை கொண்ட ஒரு பறவை ஒரு குறிப்பிட்ட ஒரு போஸ் கொடுக்கிற வரைக்கும் நீங்க காத்துட்டு தான் இருக்கணும். No longer waits but risks surrendering. In this the poet finds his moral proved who never spoke before his spirit moved. அதே மாதிரி the poet, ஒரு கவிஞனும் காத்துட்டே இருக்கணும். He should never spoke. டக்குன்னு எதையாவது எழுதிட முடியாது. He should never spoke before his spirit moved. அவனுடைய உள்ளத்துக்குள்ள, ஒரு ஆன்மாவுக்குள்ள ஒரு ஸ்பான்டேனிட்டி, அது ஒரு உந்துதல் என்கின்ற உணர்வு வந்து, அதுவா ஒரு உணர்வு வந்து வெளியில வரணும். அந்த ஒரு கட்டம் வரையிலும் ஒரு கவிஞனும் பொறுமையாக காத்து கொண்டிருக்க வேண்டும். The slow movement seems somehow to stay much more. The slow movement எல்லாம் மெதுவா தான் நடக்கும். நீங்க நினைக்கிற மாதிரி வேக வேகமா நடக்காது. சில காரியங்கள் நடக்கிறது you have to wait for so many days, so many months and so many years. ஒரு காதலித்து முடிப்பதற்கு பல ஆண்டுகள் கூட ஆகலாம். அந்த ஆண்டுகள் கழித்து அது நடக்காம கூட போகலாம். அதே மாதிரி ஒரு அழகிய காட்சியை காண்பதற்கு நீங்க ஒரு காட்டுக்குள்ளேயும் காடும் மேடும் மலைகளில் நீங்க அலைந்து திரிந்து ஒரு சிறந்த காட்சியை காணலாம், காண முடியாமலும் நீங்க போகலாம். அது வரைக்கும் நீங்க வாட்ச் பண்ணிட்டு தான். அதே மாதிரி ஒரு கவிஞன் கவிதை எழுதுவதற்கு அவன் காத்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு சிறந்த கவிதை உருவாவதற்கு, சிறந்த வார்த்தைகள் வெளிப்படுவதற்கு காத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு நாளா, 2 நாளா, 1 மாசமானா சொல்ல முடியாது. யூ ஹேவ் டு வெயிட். அது ஸ்லோ மூமெண்ட் தான். ஆனா இந்த ஸ்லோ மூமெண்ட்டுக்கு அப்புறம் நடக்கிற அந்த நிகழ்வு ஃபாஸ்ட் மூமெண்ட்டை விட மிகவும் சிறப்பாக இருக்கு. ஃபாஸ்ட் மூமெண்ட்ல எல்லாமே அழிஞ்சு போயிடும், சிதைஞ்சு போயிடும். ஆனா இது மெதுவாக இருந்தாலும் கடைசியில் இதனுடைய ரிசல்ட் வந்து சிறப்பாக இருக்கும். The slow movement seems somehow to say much more. மிகவும் அதிகமாக சிறப்பானதாக இருக்கும் இந்த மென்மையான இயக்கம், இந்த ஸ்லோனஸ் instead of the fastness. வேகமாக ஒரு காரியத்தை இயக்கி ஃபோர்ஸ் பண்ணி கட்டாயப்படுத்தி அது இருக்கிறத கெடுத்து கடைசியில் எல்லாம் குட்டிச்சோரா போறதை விட இந்த ஸ்லோ மூமெண்ட் மெதுவா இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்தில் அது சிறப்பான ரிசல்ட்டை கொடுக்கும். டு வாட்ச் த ரேரர் பேர்ட்ஸ், ஒரு அபூர்வமான ஒரு பறவையை பார்ப்பதற்கு யூ ஹேவ் டு கோ அலாங் டெசர்டட் லேண்ட்ஸ். டெசர்ட், ஆள் நடமாட்டம் இல்லாத காடு மலைகளுக்கு நீங்கள் செல்ல வேண்டும். And where the rivers flow in silence. சில இடங்கள்ல சைலன்ஸ் நியர் த சோர்ஸ். ஒரு ஆறின் தோற்றுவாய், ஒரு ஆறு எங்க தோன்றுதோ அந்த இடத்துல அந்த ஆறு மெதுவாக அமைதியாக தோன்றும். அந்த மெதுவாக அமைதியாக தோன்றுகின்ற ஆறின் தோற்றம் அங்க வரைக்கும் நீங்க போகணும்.
அங்க வரைக்கும் போயிட்டு தான் அலையணும். where the rivers flow in silence near the shores or by a shore, அல்லது சில சமயங்கள்ல கடற்கரைகளிலே நீங்கள் அலைய வேண்டும். ரிமோட், ரொம்ப தொலைவில், அண்ட் தானி, ஒரே முட்கள் நிறைந்த பகுதிகளில், முட்கள் நிறைந்த அல்லது எளிதில் அணுக முடியாத பாதைகளெல்லாம் நீங்கள் கடந்து தான் செல்ல வேண்டும். அதே மாதிரி தான் லவ் ஆல்சோ. அது நீங்கள் ஒரு கரடு முரடான பாதைகள் எல்லாம் நீங்கள் கடந்து தான் செல்லணும். லைக் த ஹார்ட்ஸ் டார்க் ஃப்ளோர். இதயம் என்பது ஒரு டார்க், புரியாத புதி. ஒரு மனிதனுடைய இதயம் எப்படி சிந்திக்குது, என்ன சிந்திக்கும், எந்த நேரத்தில் என்ன மாதிரி சிந்திக்கும் என்பது இதுவரையிலும் ஒரு புரியாத புதிர். எப்படி இதயம் என்பது ஒரு புரியாத புதிராக இருக்கிறதோ அதே மாதிரி ஒரு அழகான ஒரு பறவையை, ரேர் பேர்ட்ஸை நீங்கள் ஒரு படம் எடுக்கணும்னா அது ஒரு புரியாத புதிர். அது எந்த நேரத்தில் என்ன செய்யும், எப்படி இருக்கணும் உங்களுக்கு தெரியாது, புரியாது. அதற்காக நீங்கள் காடு, மலைகள், கடல் எல்லா இடத்துலையும் நீங்கள் அலைஞ்சு திரியணும். அதே மாதிரி ஒரு சிறந்த கவிதைக்கும் அந்த மாதிரி தான். நீங்கள் யூ ஹேவ் டு வெயிட் ஃபார் சோ மெனி மந்த்ஸ், இயர்ஸ், டேஸ், ஹவர்ஸ் நீங்கள் காத்துட்டு இருக்கணும். அதே மாதிரி ஒரு காதலை அடைவதற்கும் நீங்கள் இவ்வளவு கட்டத்தை அனுபவிக்கணும். ஆர் பை a shore, remote and tawny like the heart's dark floor, and there the women slowly turn around. அப்படியே இருந்தா காலப்போக்கில் the woman slowly turn, மெதுவாக உங்கள் பக்கம் திரும்புவாள். not only flesh and bone, அப்படி திரும்பும்போது வெறும் ஒரு பெண்ணாக மட்டும் அல்லாமல் but myths of light, அவளை சுற்றி ஒரு radiant of light, ஒரு அன்பு என்கின்ற ஒரு radiant of lightோடு அவள் உங்கள் மீது அவளுடைய பார்வை, அன்பின் பார்வையை செலுத்துவாள். with darkness at the core and sense is found. அதே மாதிரி ஒரு கவிஞர் இதுக்கு முன்னாடி பசுலிங்காக, புரியாத புதிராக, இருளாக இருந்த பல விஷயங்கள் எல்லாம் அவர் பொறுமையாக காத்திருக்க அந்த புதிர்களுக்கெல்லாம் அந்த இருள் என்கின்ற ஒளி அவருடைய உள்ளத்தில் நீங்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை சொல்லிட்டு இருக்காரு, அப்படியே ஒரு பேர்ட் வாட்சரை சொல்றாரு, டக்குன்னு ஒரு பெண்ணை பத்தி சொல்றாரு, அப்படியே ஒரு கவிஞரை பத்தி சொல்லியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இதுக்கெல்லாம் என்னன்னே அர்த்தம் புரியாது. ஆனால் ஒரு கவிஞன் பொறுமையாக காத்திருக்க ஆரம்பித்தால் அவைகளுக்கெல்லாம் இதுவரையிலும் புதிராக இருந்த பல விஷயங்கள்லாம் இப்போ அவருக்கு புரிய ஆரம்பிக்கும், தெளிவு உண்டாகும். அந்த இருள் மறைந்து அவருடைய உள்ளத்தில் ஒளி தோன்றும். with darkness at the core and sense is found but quite lost in crooked restless flame. இதுவரையிலும் ஒரு ரெஸ்ட்லெஸ், அமைதியற்று இருந்த உள்ளம் எப்பொழுதும் அமைதியாக காத்துக்கிட்டு இருக்கோ. அப்படி காத்துட்டு இருக்கும் போது புரியாத புதிரெல்லாம் அவருக்கு புரிய ஆரம்பிக்கும். அவருடைய இருண்ட உள்ளத்தில் ஒளி வீச ஆரம்பிக்கும். the deaf can hear, the blind recover sight. இதுவரையிலும் அவருடைய காதில் ஒலிக்காததெல்லாம் காதுல வார்த்தைகள் கேட்கும், ஆனால் அதனுடைய உள்ளத்தில் அர்த்தம் புரியாது. நிறைய வார்த்தைகள் கேட்கும், ஆனால் அந்த வார்த்தைகளுக்கு சரியான அர்த்தம் புரியாது. இப்போ அது புரியுது. the blind recover sight. இதுவரையிலும் ஒரு விஷயத்தை பத்தி அவருக்கு பிளைண்டான கருத்து தான், எந்த கருத்தும் இல்லாம இருந்ததெல்லாம் இப்போ அவருக்கு தெளிவான காட்சியாக அந்த செய்திகள் புரிய ஆரம்பிக்கும். அவர் ஒரு சிறந்த கவிதையை தருவார். ஸோ இந்த கவிதையில சொல்லப்படுறது a poet, bird lover, a bird watcher, lover. a poet, ஒரு கவிஞர், ஒரு லவர், ஒரு பேர்ட் வாட்சர், மூன்று பேருமே அவர்களுக்கு உரிய காலம் வருகின்ற வரையிலும் அவர்கள் மிகவும் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அந்த காத்திருந்தால் அவர்களுக்கு கிடைக்கும். பல சமயங்களில் கிடைக்காமல் கூட போகலாம். ஆனால் அதில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் he has to wait என்று தன்னுடைய கவிதையை சொல்லி முடிக்கிறார் நிசிம் எசேக்கியல். Thank you.